இந்த கொஷின் பாருங்க. ஒரு குதிரை மற்றும் 2 மாடுகளின் விலை 680. ஒரு குதிரையின் விலை மாட்டின் விலையை விட 80 அதிகம் எனில் குதிரை மற்றும் மாட்டின் விலை விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குதிரையோட விலையும் தெரியாது, மாட்டோட விலையும் தெரியாது. ஸோ தெரியாதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். அப்போ மாட்டோட விலை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். குதிரையோட விலை எவ்வளவு? எக்ஸை விட 80 கூட. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 80. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு குதிரை மற்றும் 2 மாடுகளின் விலை 680. அப்போ ஒரு குதிரை, ஒரு ஹார்ஸு ப்ளஸ் 2 கவ் ஈக்குவல் டு 680. ஸோ குதிரைக்கு நேரம் நம்ம என்ன போட்டு வச்சுருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ் 80. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 80 ப்ளஸ் 2 மாடு. ஒரு மாடுனா எக்ஸு, அப்போ 2 மாடுனா 2x. 2x ஈக்குவல் டு 680. எக்ஸும் 2xும் சேர்ந்துச்சுன்னா என்ன வரும்? 3x. அதாவது ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கதா தானே அர்த்தம். அப்போ ஒரு எக்ஸ் ப்ளஸ் 2x சேர்ந்துச்சுன்னா 3x ஈக்குவல் டு 680லேருந்து இந்த 80 அந்த பக்கம் போகிறப்ப மைனஸ் ஆகும். அப்போ மீதி 600 மட்டும் கிடைக்கும். ஸோ 3x ஈக்குவல் டு 600. அப்போ எக்ஸ் வேணும்னா 600/3. 600லேருந்து 3ஆல் டிவைட் பண்ணுறேன். அப்போ என்ன கிடைக்குது? 200. அப்போ மாட்டோட விலை எவ்வளவு? 200. எக்ஸுன்றது எதை தான் எடுத்திருக்கோம்? கவ், மாட்டோட விலை. அப்போ எக்ஸ் வந்து 200. அப்போ மாட்டோட விலை 200. குதிரையோட விலை அதை விட ஒரு 80 கூட. அப்போ குதிரை வந்து 200 + 80 280. அவங்க என்ன ரேஷியோ கேட்டிருக்காங்க? குதிரைக்கும் மாட்டிற்கும் உள்ள விலை விகிதம். அப்போ குதிரையை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். 280 = 200. 0 0 அடி ஆகிடும். அடுத்து என்ன வரும்? 28 20ன்றது 4 டேபிள் அடிக்கிறேன். ஐநாங் 20, 7 28. அப்போ 7:5. அப்போ என்ன ரேஷியோ? 7:5. தட்ஸ் ஆல்.